பால் சார்ந்த உணவுப் பொருட்களின் விலை இன்று நள்ளிரவு முதல் அதிகரிப்பு. ඒ වගේම කිරිපිටි සම්බන්ධයෙන් අපි දිගින් දිගටම අහන්න නැගුවා අපි ප්‍රශ්න කරා. කිරිපිටි මිල දැන් වැඩි කරලා තිනවා ග්‍රෑම් 400 පැකට් එක රුපියල් 50කින්. එතකොට කිලෝ එක රුපියල් 100ට ආසන්න ප්‍රමාණයකින් වැඩි වෙලා තියෙනවා. ඉතින් මේ කර්මාන්තේ කරගෙන යන්න බැරි තත්ත්වයකට පත් වෙලා තිනවා. මොකද වියදම් බොහොමයි. ඊට පස්සේ ආදායම් බදු ඊට පස්සේ අද මාර්තු 31න් පස්සේ පරාටේ නීතිය අක්‍රිය වෙනවා. එතකොට අපේ චූම්පාන් දුවන වාහන අපේ ඩිලිවරි කරන වාහන ෆිනෑන්ස් ඇරියස් වාහන තියෙනවා සෑහෙන්න. හෙට ඉඳන් ආයිත් උස්සන්න මේගොල්ලෝ වැඩ කටයුතු කරනවා. මේ සම්බන්ධයෙන් රජය නිහඬ මුනිවෙතක් අනුගමනය කරන්නේ ඇයි? பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள் சீஸ் ஆகியவற்றின் விலைகள் இன்று திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணி முதல் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்று அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷனா ருஷான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவித்துள்ளதாவது: பால்மாவின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பால் தேநீர் தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து வகையான பழச்சாறுகளின் ஒரு கோப்பையின் விலை இன்று நள்ளிரவு முதல் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படும். இது தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சீஸ் உள்ளிட்ட பல வகையான உணவுப் பொருட்களின் விலையும் 10 ரூபாவால் உயர்த்தப்படும் என்று சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.